everyone, this is Soumya from Bookfeast channel. Today we are gonna see a story which is titled The Greedy Bird, and it is a part of Panchatantra story. So இந்த ஸ்டோரி வந்து எப்படி ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா லாங் அஹோ சென்ச்சுரியில் நடந்த ஒரு இன்சிடென்ட் தான் சொல்கிறாங்க. ஃப்ளாக் ஆஃப் பேர்ட்ஸ் வந்து ஒரு ட்ரீயில் லேக்கு பக்கத்தில் வாழ்ந்துட்டு வராங்க. அப்படி அவங்க வாழ்ந்துட்டு வரும்போது அவங்கள கைட் பண்ணுறது யார் அப்படின்னு பார்த்தா அண்ட் ஓல்ட் குயின் பேர்ட். ஸோ இந்த ஓல்ட் குயின் பேர்ட் வந்து இயர்லி மார்னிங் தினமும் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒவ்வொரு மார்னிங்கும் அந்த பேர்ட்ஸை வந்து டிஃப்ரெண்ட் குரூப்ஸாக டிவைட் பண்ணி டிஃப்ரெண்ட் டிரெக்ஷன்ஸ்லாம் அனுப்புவாங்களாம். எதுக்கு அப்படின்னா இன் சர்ச் ஆஃப் ஃபுட். ஸோ இந்த ஃபுட்காக ஒவ்வொரு டேரக்ஷனும் போகிறாங்க. எல்லா பேர்ட்ஸும் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி அன்றைக்கி ஃபுட்டை எடுத்துகிட்டு வந்து குயின் கிட்ட கொடுக்கணும். ஸோ எப்போல்லாம் உங்களுக்கு ஃபுட் கிடைக்குதோ குயின் கிட்ட அந்த அந்த ஃபுட்டை எடுத்துகிட்டு வந்து கொடுக்கணும். அப்படி கொடுக்க முடியாமல் நிறைய குவான்டிட்டியாக இருந்துச்சுன்னா தி ஹாவ் டு இன்ஃபார்ம் தியர் ஃப்ளாக்ஸ். ஸோ அந்த ஃப்ளாக் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணால் அவங்க எல்லாரும் வந்து குரூப்பாக அதை வாங்கிட்டு வருவாங்க. ஸோ இது இவங்களுக்குள்ளே என்ன கொண்டு வந்துச்சு அப்படின்னா யாருமே வந்து பசியோடு இருக்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை கொண்டு வந்துச்சு. இப்படி ஒரு நாள் போய்கிட்டே இருக்கும் போது ஒவ்வொரு ஈவினிங்கும் இந்த குயின் பேர்ட் வந்து ஃபுட்டை டிவைட் பண்ணி தரதும் திருப்பி மார்னிங் கலெக்ட் பண்ணிட்டு வரது இப்படி இன்சிடென்ட் போய்கிட்டே இருக்குது. யாருமே பசியில் இல்லை. ஆனால் ஒரே ஒரு யங் பேர்ட் மட்டும் என்ன பண்ணுது அப்படின்னா தன்னுடைய சாப்பாடை தேடி ஒரு வில்லேஜ் சைடு வருது. ஸோ வரும்போது பார்த்தா நிறைய புல்லக்காட்ஸ் வந்து ஃபுட் கிரைன்ஸ் எல்லாம் கேரி பண்ணிட்டு போகுது. ஸோ அப்படி கேரி பண்ணிட்டு போகும்போது நடுவில் நிறைய ஃபுட் கிரைன்ஸ் எல்லாம் கீழே ரோட்டில் விட்டுருது. இந்த ஃபுட் கிரைன்ஸ் எல்லாம் பார்க்கவும் என்னடா இது ரோட்டில் விட்டுட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் யோசிக்குது. ஷீ ஸ்டார்டட் பிகமிங் கிரீடி. அளவுக்கு மீறி இருந்தால் வந்து பேராசை வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஷீ ஸ்டார்டட் பிகமிங் கிரீடி. எவ்ரிடே ஐ ஃப்ளை ஃபார் அண்ட் வார்ட் இன் சர்ச் ஆஃப் ஃபுட். May God has rewarded me with such abundant supply of food. These crimes belong to me and I should not share it with anyone else. So, இந்த ஃபுட் வந்து எனக்கு மட்டும்தான் சொந்தம். டெய்லி வந்து நான் ரொம்ப இடம் பறந்து போய் நிறைய ஃபுட் வந்து எடுத்துகிட்டு வரேன். பட் இருந்தாலும் எனக்கு வந்து அதுக்கான கிரெடிட்ஸ் கிடைக்கல. ஐ ஹாவ் டு ஆஃபர் இட் டு சம்ஒன் எல்ஸ். வை ஷுட் ஐ ஆஃபர் இட் டு சம்ஒன் எல்ஸ்? இது காட் எனக்கு கொடுத்த ரிவார்ட். ஸோ வந்து எனக்கு ஃபுட் நிறைய இருக்குது, நான் இந்த ஃபுட் நானே தான் சாப்பிட்டுக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணிவிட்டு தன்னுடைய குயின் கிட்ட போகிறாங்க. ஸோ குயின் கிட்ட போயிட்டு இந்த பேர்ட் என்ன சொல்லுது அப்படின்னா, ஹோ குயின், நாட் ஃபார் அவே ஃப்ரம் திஸ் பிளேஸ் ஐ சி அ வில்லேஜ் ரோட் ஸ்ட்ரீவன் வித் ஃப்ரெஷ் கிரைன்ஸ். ஸோ இங்கேருந்து கொஞ்சம் தூரம் தான். அந்த கொஞ்சம் தூரத்தில் வந்து நான் என்ன பார்த்துருக்கேன் அப்படின்னா ஒரு பெரிய ரோட் பார்த்தேன் வில்லேஜில். அந்த ரோட்டில் வந்து புல்லக் கார்ட்ஸ் எடுத்துகிட்டு போகிறாங்க. புல்லக் கார்ட்ஸ்லேருந்து நிறைய கிரைன்ஸ் எல்லாம் கீழே சிந்துது. பட் ஆனால் அங்கே ஃபுட் அபண்டண்ட்டாக இருந்தாலும் இஃப் நம்ம வந்து அங்கே போனோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ஃபுட் எடுக்கும் போது அந்த புல்லக் கார்ட்ஸை அடிப்பட்டு நம்ம இறந்துருவோம். ஸோ நமக்கு அது சேஃப் கிடையாது அப்படின்னு சொல்லுது. சொன்னோடனே இந்த குயின் என்ன பண்ணுறாங்கன்னா, ஆமாம் இவங்க சொல்கிறது கரெக்டு தான், இந்த யங் பேர்ட் வந்து ரொம்ப திறமையாக யோசிக்குது அப்படின்னு சொல்லி சரி ஓகே அப்படின்னு எல்லாரும் கேதர் பண்ணி யாரும் அந்த ரோட்க்கு போய் ஃபுட் எடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ சொன்னதும் இந்த பேர்ட்க்கு தன்னுடைய விஷ் வந்து சாட்டிஸ்ஃபைட் ஆயிடுச்சு. நம்ம ரொம்ப எங்காக இருக்கோம், நம்ம ரொம்ப டேலண்டடாக இருக்கோம், ஸோ we can get the food, we alone can get the food அப்படின்ற ஒப்பீனியனில் வந்து என்ன பண்ணுது அப்படின்னா டெய்லி போய் அங்கே ஃபுட் எடுத்துகிட்டு பறந்து போகிறது, அங்கே ஃபுட் நல்லா லாவிஷாக அபண்டன்ட் ஃபுட் சாப்பிட்றது, வயிறு ஃபுல்லாக சாப்பிட்றது, திருப்பி வந்துடுறது, இப்படியே போயிட்டே இருக்குது. கொஞ்சம் காலம் போனதுக்கப்புறம் த பேர்ட் ஸ்டார்டட் பிகமிங் வெரி ஃபேட். ஸோ எந்த ஒரு ஹார்ட் ஒர்க்கும் பண்ணலை, ஸ்டேட்டாக பிளேஸ்க்கு போய் ஃபுட்டு சாப்பிட்டு திருப்பி நெஸ்ட்க்கு வந்ததுனால இந்த பேர்ட் வந்து ரொம்ப ஃபேட் ஆகிடுச்சு. ஸோ ஒரு நாள் என்ன பண்ணுது அப்படின்னா ஒரு பெரிய காட்டுக்கு வந்து வந்துட்டு இருக்கும் போது தன்னை அறியாமலே வந்து அங்கே சாப்பிட்டுட்டு இருக்கு. திடீர்னு இந்த காட் க்ளோஸில் வர இந்த பேர்ட் தான் ஃபேட் ஆயிடுச்சுல. இந்த பேர்டால் வந்து என்ன பண்ண முடியல அப்படின்னா போய் டக்குன்னு பறந்து அங்கேன்னு தப்பிக்க முடியல. அந்த காட்டில் அடிபட்டு அங்கேயே வந்து இறந்து போய் விழுந்துருது. ஸோ இது வந்து எப்படி அந்த பேர்ட் வந்து மற்ற பேர்ட்ஸ் அங்கே வந்தால் காட்டில் அடிபட்டுரும் அப்படின்னு சொன்னாங்களோ அதே மாதிரி இந்த பேர்ட் வந்து இப்போ காட்டில் இறந்து போயிடுச்சு. ஸோ இதோட இந்த ஸ்டோரி முடியுது. உங்களுக்கு வேறு ஏதாவது ஸ்டோரி வேணும் அப்படின்னால கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் மென்ஷன் பண்ணுங்கள். ஷியோர்லி வில் மேக் இட் ஃபார் யூ. ப்ளீஸ் லைக், ஷேர், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப். தேங்க்யூ.